அதுலேருந்து இப்படி செல்லு கிடைக்கும் அது வீடியோ டெக்னாலஜி சயின்ஸ் எம்மா அப்பா நல்லா அப்பா நனையவே இல்லை பெண்குழியா உழையிறது மலைகள் கேட்டு போக்க போகும்போது அது 6 மணி பைக் போங்க தண்ணி நிறைய வந்துக்கலாம்ல ஓ ஆமாம் கொஞ்ச நேரமாக பப்ஸால இருக்கலாம் இல்லை பஸ்ஸில் தங்க புஷ்பம் அந்த சைடு ஆழம் கம்மி தான் கிட்ட இந்த சைடு தான் ஆழம் கம்மி கூடுதலாக அப்போ போட் ரிட்டர்ன் வருது. நீங்க மேல இருந்து எந்த வீடும் இது பண்ணிடுங்க. சின்னதா போறாங்க. இன்னொரு போட் வருவாங்க. ரிட்டர்ன் ஒரு போட் வருது. அதுல சொல்லி கொடுங்க. சரி ஓகே. அப்ப அனுப்பி விடுறேங்க. அடுத்த ஆளை ரெடியா இருங்க.